கவிதை. கவிதை என்பது காமம் போல் இயல்பின் ஊற்றில் இன்பம் பிறப்பதால், கவிதை என்பது பக்தி போல் அகத்தின் கிளர்ச்சியில் ஆனந்தம் வருவதால், கவிதை என்பது தியானம் போல் ஒன்றி இருக்கையில் தன்னை மறப்பதால், கவிதை என்பது காதலி போல் இருக்கையில் ஊடி பிரிகையில் உணர்வதால், கவிதை என்பது நண்பனை போல் இன்னல் வருகையில் கண்ணீர் துடைப்பதால், கவிதை என்பது அன்னையைப் போல் அக்ரிணை பொருளையும் அன்பால் அணைப்பதால், கவிதை என்பது தந்தையை போல் தவறு செய்கையில் தட்டி கேட்பதால், கவிதை என்பது மனைவியைப் போல் என்ன விந்தை என இன்னும் கேட்பதால், கவிதை என்பது குழந்தையைப் போல் தத்தம் கவிகளே அதிகம் இனிப்பதால், கவிதை என்பது அரசனைப் போல் வருமானம் இல்லாதும் வரிகள் கேட்பதால், கவிதை என்பது கவிதையைப் போல் கவியின் கருவே கவியாய் பிறப்பதால். நன்றி.